ஸோ ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 1 இயருக்கு அப்புறம் ஒரு கால் வந்துச்சு. சரி, அந்த தம்பி நம்ம முன்னாடியே நம்ம நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கோமேன்னு எடுத்து திடீர்னு வந்து சார் உங்கள் வீட்டுக்கு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தார். ரகுராம், இவரை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி வீடியோ வந்திருக்கீங்களா? ஏதோ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. பழைய சேனலில் பர்த்டே விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி டெலகிராமில் வந்து ரகுராம் அப்படின்னு ரொம்ப கொஸ்டின் அனுப்பிச்சிக்கிட்டு ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். வந்துட்டு திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு, சார் எனக்கு மேரேஜ் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ வாழ்த்துக்கள். ஆக்சுவலி எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் டெபுட்டி மேனேஜர் கிரேடில் இருக்கார். ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நம்ம கூட ஜாலியாக பேசிட்டு அடிக்கடி இந்த கிரிக்கெட்டில் அடிக்கடி ஷேர் பண்ணுவார். கிரிக்கெட் நியூஸில் அடிக்கடி என்கிட்ட இந்த மாதிரி இந்த எக்ஸாம் சிஏ ப்ரிப்பேர் பண்ணுறப்பெல்லாம் அடிக்கடி இப்போ டெலகிராமில் சிஏ போட்டுட்ருப்பேன் கரெக்டாக. அப்போ பேசுவேன், நல்லா பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு என்கரேஜ் பண்ணிகிட்ருப்பேன். நான் திடீர்னு வந்துட்டு மேரேஜ் சார் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் வந்துருங்க அப்படின்னாரா, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது உங்கள்கிட்ட எதாவது ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. தேங்க்ஸ் ரகுராம். ரொம்ப ஃபார்மாலிட்டியாக தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு மக்களே. அதை கொடுத்துருக்கேன், இந்த சாக்லேட்லாம் வச்சு கொடுத்துருக்கேன். சரி, தேங்க்ஸ். கண்டிப்பாக வந்துடுறேன், கண்டிப்பாக வரணும். ஆல் தி பெஸ்ட். உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம நிறையா சக்ஸஸ் ஸ்டோரிலாம் போட்டிருக்கோம். ஆனால் சக்ஸஸ் ஆகிட்டு மேரேஜுக்கு இன்வைட் பண்ண வந்திருக்காரு பார்த்தீங்களா, உண்மையிலே பெரிய விஷயம் தான். இது பேசுகிறீங்களா? ஒரு நல்லா பேசுவார். ஹாய் டு எவ்ரி ஒன். நான் சாரோட ஸ்டூடெண்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் தான் பழக்கமாச்சு சார். எனக்கு ஃபஸ்ட்டு நான் நேரில் கூட பார்த்ததில்ல சாரை. இந்த மாதிரி யூடியூப்பில் நம்பர் காண்டாக்ட் வாங்கி தான் நான் பழக்கமாச்சு. அப்புறம் நல்லா பேசுவார். நடுவில் ஒரு 2-3 இடம் மீட் பண்ணியிருக்கோம். இப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பர்சனல் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுற அளவுக்கு சார் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். நடுவில் ரொம்ப எனக்கு லவ் ஸ்டோரி கூட நம்ம ஷேர் பண்ணுற அளவுக்கு நம்ம சார் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாப்புல. இப்போது ரீசெண்டாக நமக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு August 21. ஸோ சாருக்கு பார்த்து நம்ம இது பண்ணணுமேண்டு ரொம்ப நாள் பேசுனது இல்லைல்ல, பேசல சார் ரொம்ப நாளாக. ரொம்ப ஹாப்பி ரகுராம். எப்படி சொல்கிறது, இவர் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நம்ம யூடியூப்பில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு நல்ல நியூஸை சொல்லுங்கள். டக்குன்னு எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு டக்குன்னு, ஏன்னா அதுதானே படிக்கிறோம். ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு எய்ம் இருக்கும். எல்லாருமே கேட்டிங்க அப்படின்னா, சார் எப்படியாச்சும் நான் கல்யாணம் பண்ணுவேன் சார், வீட்டில் பொண்ணு தர மாட்டாங்க சார். நடக்கும் சரியா, நீங்கள் பாட்டு ஃப்ளோவாக போயிட்டுருங்க, கண்டிப்பாக எக்ஸாம் கிளிக் ஆகும். ஸோ தேங்க்ஸ் மக்களே. இவரோட இன்றைக்கி நான் சண்டே இது பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. தேங்க்ஸ்.